எனக்கு ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி. நாடாளுமன்றத்தில் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்தபோது பிரதமர் மோடி அவர்களும் அதே போன்று திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களும் கிளின்னு கிழிச்சிருக்காங்க திமுகவை. அதாவது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. திமுக ஒரு ஊழல் கட்சி. திமுக ஒரு அதிகார துஷ்பிரயோகம் செய்து கோடிக்கணக்கான கொள்ளையடித்தது, இது போன்றதெல்லாம் இன்றைக்கி ஒரு பிரதமர் இன்றைக்கி ஒரு பார்லிமெண்ட்டில் பேசுது. இன்றைக்கி தமிழ்நாடு அளவில் இருந்த உலக புகழ்பெற்ற ஊழல் அரசு இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் ஏற்கனவே 1,86,000 கோடி சுவாகா பண்ணி 2G ஸ்பெக்ட்ரத்தில் ஒரு தமிழனுடைய அந்த தலைகுனிவை ஏற்படுத்தியது திமுக அரசு என்பது நாட்டு மக்களுக்கு தெரியும். எனவே அந்த வகையில் பார்லிமெண்ட்டில் பிரைம் மினிஸ்டர், அதாவது பாரத பிரதமர் பொறுத்தவரை இன்றைக்கி அதை கிளின்னு கிழித்து தொங்க விட்டுருக்காரு இது திமுகவை. ஸோ அந்த வகையில் எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லாமல் ஒரு பெண்ணுக்கு, அதாவது 89ஆம் ஆண்டு காலகட்டத்தில் மார்ச் 25ஆம் தேதி அம்மாவுடைய சேலையெல்லாம் பிடித்து இழுத்து அம்மாவை எவ்வளவு அவமானப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அவமானப்படுத்தி கேவலப்படுத்தியவர் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அன்றைக்கு இருந்த திரு முதலமைச்சர் மு கருணாநிதி அவர்களும் துரைமுருகன் அவர்களும். துரைமுருகன் அன்றைக்கு துச்சாதனன் தான் நாங்கள் அன்றைக்கி கூப்பிட்டோம். ஒரு துச்சாதனாக இருந்து அம்மாவுடைய சேலையெல்லாம் இழுத்து பிடித்ததெல்லாம் இந்த நாட்டு மக்கள் என்றைக்கு மறந்து விடவில்லை. எனவே அதற்கு தக்க பாடம் கொடுக்கின்ற வகை தான் 91ஆம் ஆண்டு அன்றைக்கே 89ஆம் ஆண்டு சம்பவம் நடந்தப்போ சொன்னாங்க, நான் மீண்டும் இந்த சட்டமன்றத்துக்கு வருவேன்னா முதலமைச்சராக தான் வருவேன்னு சொன்னாங்க. அதே போல் முதலமைச்சராக ஒரு பெரிய அளவுக்கு சாதனை படுத்தார்கள். எனவே அன்றைக்கு துச்சாதனெலாம் 91ஆம் ஆண்டு துரைமுருகன்லாம் காணாமல் போயிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு கொடுஞ்செயல், ஒரு பெண்ணென்றும் பாராமல் ஒரு அவமரியாதைப்படுத்தி பெண்மை இழிவுபடுத்திய திமுக அரசுக்கு அன்றைக்கே பாடம் கொடுத்தார்கள். எப்போதுமே திமுக பெண்மை மதிப்பதில்லை. எனவே தான் திருமதி நிர்மலா சீதாராமன் பொறுத்தவரை அன்றைய திமுகவை பற்றி, அதுவும் குறிப்பாக திரு துரைமுருகனை பற்றி சொன்ன கருத்து உண்மையிலேயே ஒரு வரவேற்க தகுந்த கருத்து என்பது தான் நிச்சயமாக நான் சொல்கிறேன். பிஜேபி நேஷ்னல் பார்ட்டி, திமுக ரீஜனல் பார்ட்டி. நேஷ்னல் பார்ட்டி எங்கே, ரீஜனல் பார்ட்டி எங்கே? சரி, ஒரு ரீஜனல் பார்ட்டியை அதுதான் சொல்ல வரேன். ஒரு ரீஜனல் பார்ட்டியை கூட விமர்சனம் பண்ணுறாங்கன்னா ஒரு திருடன் சொல்லுவாங்க, திருடன் யோகினா சொல்லுவாங்க. அதனால் திருடன் தான் சொல்ல முடியும். அந்த திருடன் தான் டிஎம்கே. அப்படி இருக்கும்போது ஒரு திருட்டு கும்பலை பற்றி பார்லிமெண்ட்டில் சொல்கிறதுல என்ன விஷயம், என்ன தப்பு இருக்குது? ஏன்னா திருட்டு கும்பலை பற்றி பார்லிமெண்ட் சொல்கிறதுல தப்பு இல்லை. அவருடைய திருட்டுத்தனம், கொள்ளையடிக்கின்ற வகை, தமிழ்நாடு சூறையாடுகின்ற நிலை, இங்கே அவ்வளோ தூரம் அராஜகமான நிலை, இதெல்லாம் இன்றைக்கி எக்ஸ்போஸ் ஆகுது. இன்றைக்கி அது யாராக இருந்தாலும் சரி, எனக்கு தப்பு இல்லை. இவன் அதிகம் இருக்கிறதுலே இப்போ இல்லை இருக்கிறதுலே ஒஸ்ட்டு திருடன் யாருன்னா அந்த ஒஸ்ட்டு திருடனை பற்றி தானே பார்லிமெண்ட்டில் பேசுவாங்க. அதுலேயே கிரேடிங் இருக்குல்ல, அதுலேயே கிரேட் இல்லை, அதுலேயே கிரேடிங். அது லோகநாதன் இல்லை, நான் சொல்ல வர்றேன்னா திருடலே கிரேடிங் கொடுப்பாங்க, புரியுதுங்களா? அதாவது ABCDன்னு போலீஸ் ஸ்டேஷன் லிஸ்ட்டு இருக்கும் பார்த்தீங்களா? எல்லாம் A வகுப்பு, B வகுப்பு, C வகுப்புன்னு கிளாஸிஃபை பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் திருடங்க, அந்த 1ஆம் நம்பர் திருடங்களை போய் எக்ஸ்போஸ் பண்ணுறதுல என்ன தப்பு இருக்குது? அது சந்தோஷப்பட வேண்டியது தானே. இன்றைக்கி அதான் நான் சொன்னேன் என்னுடைய பதிலில். இன்றைக்கி தமிழ்நாடு அளவில் நாங்கள் பேசிட்டு இருந்தோம். எனக்கு மோடி பேசி இன்றைக்கி இது ஒரு பெரிய அளவுக்கு ஊழல் கட்சி, திருட்டு கட்சி இருக்குது, இன்றைக்கி அதை வெளிப்படுத்தியிருக்காரு. அது சந்தோஷப்பட வேண்டியது தானே. மணிப்பூரை பற்றி சொல்லியிருக்காரு. எங்களை பொறுத்தவரை அதில் எங்களுக்கு ஒரே கருத்து என்னென்னா, சுமூக நிலை திரும்பணும், 2 சமூக மக்களிடையே ஒற்றுமையாக சுமூக நிலை, அப்புறம் வன்முறை கூடாது. 3வது விஷயம் என்ன சொல்லியிருக்கோம்னா, அதை ஏற்கனவே அந்த பெண்கள் பொறுத்தவரை நிர்வாணப்படுத்தி கொடுமைப்படுத்துந்து அதெல்லாம் வீடியோ வந்திருக்கிறதில்ல, அதற்கு உரிய தண்டனை, தூக்கு தண்டனை கொடுக்கணும். இதை உறுதிப்படுத்தணுன்றது தான் எங்கள் நிலை. அந்த நிலையை அவர் சொல்லியிருக்காரு, சட்டத்தை நிறுத்துன்றது. அதில் எங்களுக்கு மாறுபட்ட கருத்து கிடையாது. ஆனால் எங்களுக்கு என்னென்னா அந்த கச்சத்தீவெல்லாம் சொல்லியிருக்காரு. இப்போ மீனவர்கள் இன்றைக்கி எவ்வளோ பேர் இன்றைக்கி சிரமப்பட்டுருக்காங்க. தேர்தல் காலம் கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றிட்டாங்களா? இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு இன்றைக்கி மீனவர்கள் சொல்லலாம் துயரம். இன்றைக்கி ஒரு மீனவர் இல்லாதவரெல்லாம் ஒன்று கூட்டி இன்றைக்கி மீனவர் மாநாடு இன்றைக்கி
நடத்துகிறேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஸ்டாலின் 28ஆம் தேதி நினைக்கிறேன் அதுக்கு போகிறாரு. அங்கே உள்ள மீனவர்லாம் இன்றைக்கி வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. மீனவர் அல்லாத ஒரு சமூக விரோதியில் கொண்டு மாநாடு நடத்துவதா? அமளி நகர் மீனவருக்கு வந்து இன்றைக்கும் கடலுக்கு போகாமல் இன்றைக்கி போராடிட்டு இருக்காங்க. இன்றைக்கி அதெல்லாம் வந்து இவர் கண்ணுக்கு தெரிய இன்றைக்கி அப்படி உள்ளங்க நெல்லிக்கனி போல் இன்றைக்கி அவ்வளோ பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இருக்குது. இன்றைக்கி ரோம் நகர தீப்பற்றி எறும்போது நீர்வாமண்ணை வந்து பின்னல் வச்சாலாம். அந்த மாதிரி எதை பற்றியும் கவலை இல்லை. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிமோட்டு தேவை. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏதோ டெய்லியும் ஃபங்க்ஷன் அதாவது ஒரு விழா நாயகன் வைக்கலாம். ரிமோட் நாயகன், ஷூட்டிங் அரசர், விழா நாயகன், இது மாதிரி நிறைய பட்டம் கொடுக்கலாம். அது மாதிரி அவருக்கு வந்து அது ஒரு மேனியா. அது எப்போ பார்த்தாலும் அந்த ரிமோட்டை பிடிச்சிட்டு ஒரு விழாவிலேயே இருக்கணும், அந்த ஜம்பத்திலேயே. அதை மாதிரி தான் காலம் தள்ளுறார் ஒழிய நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள். விலைவாசி ஏறிட்டுருக்கு, சட்டம் ஒழுங்கு. காரைக்குடியில் பாருங்கள் குண்டு வீசியிருக்காங்க. எங்கள் கட்சிக்கார வீட்டில். சரி, எங்கள் கட்சிக்கார வீட்டில் குண்டு வீசினாங்க, அவங்க கட்சிக்கார வீட்லேயும் கூட குண்டு வீசியிருக்காங்க. வெடிகுண்டு இன்றைக்கி என்னென்னா பெட்ரோல் வெடிகுண்டு கலாச்சாரம் இன்றைக்கி தலை தூக்காயிடுச்சு. இன்றைக்கி ஒரு இது நடத்துகிறார், எங்கள் கஞ்சா ஒழிக்கணும்னு சொல்லிட்டு. நான் சொல்கிறேன், கஞ்சா ஒழிக்கிறதுல நான் வந்து சர்வாதிகாரியாக மாறிட்டேன். சர்வாதிகாரின்ற பேச்சே ஒரு கேலி கூத்தாய் போச்சு. ஒரு கேலி கூத்தாகி போச்சு. அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சர்வாதிகாரின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் சர்வாதிகாரி இந்த 2 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அவரே இன்றைக்கி ஒரு ஒப்புதல் வாக்கு மூலமாக கொடுக்குறாரு எவ்வளோ எங்கள் ஆட்சியில் பிடிச்சன்றது. அப்போ பிடிச்சேன்னு சொன்னால் அப்போ வந்து நாட்டில் கஞ்சா, ஹீராயின், ப்ரௌன் சுகர், அதுக்கப்புறம் போதை வஸ்துக்கள் எல்லாம் நடமாடிட்டு தானே இருக்குது. இன்றைக்கி ஒரு கள்ளச்சாராயம் சாப்பிட்டு ஒரு 22 பேர் மேலே சாகுறாங்க. செத்த பிறகு தான் இந்த கவர்மெண்ட்டு விழிக்குது. அப்போ அதுக்கு முன்னாடி விழிச்சிருந்தா அது 22 பேரை காப்பாற்றிருக்கலாம் இல்லையா? அந்த 22 பேர் செத்து போயிட்டாங்க. செத்து போயிட்ட பிறகு இவ்வளோ கள்ளச்சாராய ஊழல் அழித்தோம், இவ்வளோ அளவுக்கு வந்து கஞ்சா பிடிச்சோம், இவ்வளோ பேர் மேலே குண்டர் சட்டம் போட்டேன்னா இவ்வளவும் செஞ்சுட்டு இப்போ இன்றைக்கி என்ன சொல்கிறாரு, இன்றைக்கி வந்து சர்வாதிகாரியாக நான் மாறிடுவேன்ட்டுன்னு. என்ன அர்த்தம்? சர்வாதிகாரியாக மாறி முழுமையாக 0 லெவல் கொண்டு வர வேண்டியதானே? சும்மா வெறும் வாய்ஸ் அவ்வளோ தான். இந்த கவர்மெண்ட்டை பொறுத்தவரை வாய்ஸ் அவ்வளோ, வேறு ஒன்றுமே கிடையாது. அதாவது தலைவர் சொல்வார் 1001 படத்தில் 1001 ஒரு டைலாக் வரும். அந்த டைலாக் வந்து இவர் சொல்லுவார், யார், அம்மா கிட்ட வந்து ராம்தாஸ் சொல்லுவார், நமக்கு வாய்த்த அடிமைகள் மிக மிக திறமைசாலிகள், ஆனால் வாய்தான் காது வரை உள்ளது. அது மாதிரி இந்த திறமையும் இல்லை, ஆனால் ஒன்றே ஒன்று உண்டுன்னா வாய் தான் இந்த அரசுக்கு உண்டு, வேறு ஒன்றுமே கிடையாது. அது வாய்மை இல்லைம்போது பொய்மையும் உள்ள அரசு தான் இது.